Hey guys, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படினு கேட்டிங்கனா ஒரு டாக் ஃபார்ம் தான் vlog எடுத்து காட்டலாம்னு வந்திருக்கோம். இந்த அட்மாஸ்பியர் பார்த்தோனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சோ ஆத்தூர் பெட் ஃபார்ம் ஏகப்பட்ட அடல்ட் அண்ட் பப்பீஸ் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. சோ புதுசா நிறைய breeds வந்திருக்கு. வாங்க அப்படின்ற மாதிரி இந்த பண்ணையுடைய உரிமையாளர் நிரேஷன் அவர்கள் நம்மள கூப்பிட்டாங்க. சோ வந்திருக்கோம் இங்க. சோ இப்போ இவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 30 பப்பீஸ் அவேலபிள் இருக்கு சேல்ஸ்க்கு. அதே மாதிரியே புதுசா ஸ்டட்டுக்காக ஏகப்பட்ட breedsல இருந்து மேல் எடுத்து வச்சிருக்காங்க. அதே மாதிரி ஃபீமேலும் புதுசா எடுத்து வச்சிருக்காங்க. So கடைசி வரைக்கும் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பப்பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அண்ணா வணக்கம்ண்ணா. வணக்கம். இப்போ உங்களுடைய அறிமுகம் நம்ம பண்ணையோட அறிமுகம் அப்படியே நேயர்களுக்கு கொடுங்க. வணக்கம், என் பேர் நிரேஷ். நான் ஆத்தூர் பெட் ஃபார்மோட ஓனருங்க. இப்போ உங்களுக்கு என்ன டாக்ஸோட என்ன இது வேணுமோ சொல்லுங்க, நான் எல்லா இதுமே நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சரி, ஓகேங்கண்ணா. இப்போ போன தடவை இருந்ததுக்கு இந்த தடவை நிறைய மேல் எடுத்திருக்கோம். ஆமாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டட் மேல் இப்போ ஒரு 2-3 வெரைட்டிஸில் புது மேல்ஸ் எடுத்திருக்கோம். ஓகேங்க. பார்த்தீங்கன்னா கிரேடனும் சரி, லேபு, ஜெர்மன் ஷெப்பர்ட் எல்லாமே புதுசாக எடுத்திருக்கோம். ஓகேங்கண்ணா. எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோஸில் வர காமிக்கிறேங்க. ஸோ நம்ம இருக்க புதுசாக எடுத்த பிரீட் எல்லாமே பார்க்கலாம், கண்டிப்பாக பார்க்கலாங்க. ஸோ இப்போ கிரேடன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி கிரேடன்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் ஹர்லி கிரேடனில் ஹர்லி குயின் வச்சுக்கோங்களேன். இவர் வந்து ஸ்டட் மேல் தான், நம்மளோட ஸ்டட் மேல் தான் இவர். இவரை பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இவருக்கு மெர்லின் பேச்சஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஓகே. ஸோ இவர் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டட் மேலுங்களா? ஆமாங்க, இவர் தாங்க நம்ம ஃபார்மோட ஃபர்ஸ்ட் ஸ்டட் மேல். இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 25 பண்ணிட்டு இருக்காங்க. 25 பண்ணிட்டு இருக்கீங்க? ஆமாங்க. ஓகேங்கண்ணா. வித் கேசிஐ பிரீட். வித் கேசிஐ. ஓகேண்ணா. அடுத்த மேல் பார்ப்போம். ஓகே ப்ரோ, இப்போ இவர் வந்து ரெண்டாவது ஸ்டட். இவர் ரெண்டாவது ஸ்டட் மேல்னு வச்சுக்கீங்களா? ஓகே. இவர் வந்து இயர் கிராப் பண்ணா? ஆமா, இவர் இயர் கிராப் பண்ணி ஒரு கிராப்பிங் ஃபெயிலியர். ஆமாங்க. ஓகேங்கண்ணா. இப்போ இவருக்கு ஏஜ் எவ்வளோங்கண்ணா ஆகுது? இவருக்கு ஏஜ் பார்த்தீங்கன்னா இவனுக்கும் 2 இயர்ஸ் தான் ஆகுதுங்க. 2 இயர்ஸ் தான். ஆமாங்க. ஏன்னா அடுத்து இவர் வந்து இவர் மூணாவது ஸ்டட் மேல். நம்மகிட்ட 3 ஹர்லி இருக்காங்க. ஹர்லி குயின்ல நம்ம கிட்ட 3 ஸ்டட் மேல் இருக்காங்க. ஓகேங்கண்ணா. இவர் என்ன லைனேஜ்ங்கண்ணா? இவனும் யூரோப்பியன் லைனேஜ் தான். இவனும் நல்ல ஹைட், ஃப்ளூஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கும். நீங்கள் ஹர்லியில் 3 மேல் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி ஃபானில் பார்த்தீங்கன்னா இவங்க 2 பேரும் நம்ம ஸ்டட் மேல் தான். இவங்க 2 பேருமே நல்ல குவாலிட்டி. ஓகேண்ணா. வாங்க, நம்ம உங்களுக்கு ஸ்டட் சர்வீஸ் கண்டிப்பாக பண்ணி தரலாம். ஸோ ஃபானுக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுறீங்க? ஹர்லிக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுறீங்க? ஃபானுக்கு 25 பண்ணுறாங்க. ஹர்லி தான் ஃபஸ்ட்டே உங்களுக்கு சொன்னால 25 to 35 வரைக்கும் பண்ணிட்டு 35 ஒன்று பண்ணிட்டு. ஆனால் இப்போ நம்ம இருக்க அடல்ட் டாபர்மேன் இதை பற்றி பார்த்துருவோம். ஆமாம். என்னோட டீட்டெயில் சொல்லுங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா பியூர் யூரோப்பியன் லைனேஜ் டாக். சரிங்கண்ணா. நீங்கள் உங்களுக்கு ஏஜ் பார்த்தீங்கன்னா இவனுக்கு 3 இயர்ஸ் ஆகுது. ஓகே. மேக்ஸிமம் இவனோட பப்பி எங்கிட்ட அதிகமாக அவைலபிலிட்டி இருக்கும். ஏன்னா இப்போ இவனை தான் அதிகமாக ஸ்டட்டுக்கு யூஸ் பண்ணுறேன். ஏன்னா மோர் ஓவர் வந்து எல்லாருமே யூரோப்பியன் லைன் தான் விரும்புறாங்க. ஓகேண்ணா. இப்போ நான் என்ன உங்களுக்கு கூட பப்பீஸ் காமிச்சிருப்பேன். அந்த பப்பீஸ்ல இவனோட பப்பீஸ் தான் அதிகம்னு வச்சுங்களேன். அந்த ப்ரௌன் கலர் பப்பீஸ்லாம் இவனோட பப்பீஸ் தான். ஸோ இவரோட தான் இங்க இருக்க பப்பீஸ்? ஆமா, இவரோட பப்பீஸ் எல்லாம் இதான் வச்சுக்கோங்க. ஸோ இவர் வந்து கேசிஐ பிரீடுங்களா? ஆமா, இவர் கேசிஐ பிரீட் தான். கேசிஐ தான். ஸோ ஸ்டட் என்ன மாதிரி நான் ஸ்டார்ட் பண்றீங்க? ஸ்டட் டிபெண்ட் அப்பா, அதாவது வந்து மோர் ஓவர் இப்போ வந்து கேஷ் மேட் தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேங்கண்ணா. ஏன்னா பாத்தீங்கன்னா ஃபீமேலை பொறுத்துங்க. இப்போ ஃபீமேல் நல்ல யூரோப்பியன் லைன், பியூர் யூரோப்பியன் லைனேஜா இருந்துச்சுன்னா நாமளே அந்த லாட் பப்பீஸ் எடுத்துக்குவோம். ஓகேங்கண்ணா. இல்ல அமெரிக்கன் டைப்பா இருந்தா எனக்கு இதில் தான் நீங்க மேட் பண்ணி தரனால பண்ணி தருவோம். கேஷ் மேட் பேஸ் தான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். கேஷ் வந்து ஒரு பப்பியோட அமௌண்ட். ஓகேண்ணா. இப்போ யூரோப்பியனா இருந்தாலும் அமெரிக்கனா இருந்தாலும் கிராஸ் பண்ணலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேல் ஃபீமேல் மேக்ஸிமம் பண்ண மாட்டாங்க. ஆனா கஸ்டமர்ஸ் கேட்கறாங்கங்கிற பட்சத்தில் நம்ம பண்ணி தான் கொடுத்தாகணும். ஸோ இப்போ அமெரிக்கன் ஃபீமேலுக்கு யூரோப்பியன் மேல் கண்டிப்பா பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கும். ஓகேங்கண்ணா. அதுக்கு பப்பில என்ன கேட்டகரி நான் இறங்கும்? அப்படி இறங்குச்சுன்னா அது நம்ம சொல்ல முடியாதுங்க. யூரோப்பியன்ல இறங்குமா இல்ல 4 பப்பி யூரோப்பியன் 4 பப்பி அமெரிக்கன் அப்படி சொல்ல முடியாதுங்க. மிக்சிங் ஆயே இறங்கலாம். சப்போஸ் ஃபாதர் மாதிரியும் வரலாம் அல்லது மதர் மாதிரியும் வரலாம்.
சரி அதை நாம கெஸ் பண்ண முடியாது. இவங்க வந்து யூரோப்பியன் மேல். ஆமா இவர் பியூர் யூரோப்பியன் மேல். இப்போ கேஷ் பேசிஸ்னா எவ்வளோ நான் வாங்குவீங்க அதுக்கு? இப்போ ஒரு பப்பியோட அமௌண்ட் இப்போ நான் என் பப்பி 19 வாங்கி பப்பி கொடுத்துட்டு இருக்கேன். ஓகேங்கண்ணா. அதே ஒரு பப்பியோட அமௌண்ட்னு வச்சுக்கோங்க. பப்பியோட அமௌண்ட் ஒரு பப்பியோட அமௌண்ட் அப்படி. இப்படி 3 நாள் வச்சிருந்தா ஆமா 3 நாள் 3 தடவை ப்ரீட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஓகேங்கண்ணா. அமெரிக்கன் டைப். ஓகேங்கண்ணா. இவனை பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அவனுக்கும் இவனுக்கும் உள்ள டிஃபரன்ஸ் நல்லாவே தெரியும் உங்களுக்கு. ஓகே. இதா இருக்கு, சிம்பிளா இருக்கு. ஆமா ஹைட்டும் சைஸும் பாத்தீங்கன்னா நார்மலா தான் இருப்பாங்க. இது அமெரிக்கன் டைப் டாபர்மேன். இதை நம்ம ப்ரீட் பண்ணி கொடுத்து இது நம்ம ஸ்டட் மேல். ஸ்டட் மேல். ஆமா இது ஸ்டட் மேல். எல்லாமே ப்ரூவன் மேல் தான். எல்லாமே ப்ரூவன் மேல் தான். இப்போ அமெரிக்கன் டைப்புக்கு எவ்வளவு நான் சார்ஜ் பண்றீங்க, என்ன பேசிஸ்? அமெரிக்கன் டைப் பாத்தீங்கன்னா 15 ஒரு பப்பியோட அமௌண்ட். ஒரு பப்பியோட அமௌண்ட் 15K. சரி ஓகேங்கண்ணா. ஓகே. ஆனா அடுத்து ஜெர்மன் ஷெப்பர்ட்லயே நம்ம கிட்ட ஸ்டட் ஆமா ஜெர்மன் ஷெப்பர்ட்ல நம்ம கிட்ட 3 ஸ்டட் மேல் இருக்கு. ஓகேங்கண்ணா. டபுள் புஷ் ஸ்மூத் கோட். இந்த மூணுமே ஸ்டட் மேல் இருக்கு. இவர் வந்து டபுள் புஷ். நீங்க நல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஓகேங்கண்ணா. இவரும் நல்ல ஸ்டட் மேல் தான். இவர் 4 இயர்ஸ் ஆகுது இவருக்கு. இப்போ நம்ம இவரை புதுசா எடுத்திருக்கோம். நம்ம கிட்ட ஏற்கனவே ஒரு ஸ்டட் மேல் இருந்தது, அது ஏஜ் ஆனதுனால அதை கொடுத்துட்டு இப்போ புதுசா இவர் எடுத்திருக்கோம். இப்போ புதுசா புது மேல். ஆமா ஃபார்முக்கு வந்து இவர் கன்ஃபார்ம் மேல் தான். கேசிஐ. இவரும் கேசிஐ தான். இப்போ ஜெர்மன் ஷெப்பர்டுக்கு எவ்வளவு நான் சார்ஜ் பண்றீங்க ஸ்டட்? இத இப்போ வந்து குட்டி பாத்தீங்கன்னா 22 to 23 வரைக்கும் போயிட்டு இருக்கு. ஓகேங்க. நல்ல குவாலிட்டியான பப்பீஸ் பாத்தீங்கன்னா ஓகேண்ணா 25 வரைக்குமே போயிட்டு இருக்கு. நாம 23க்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஓகேண்ணா. ஒரு பப்பி அமௌண்ட் வாங்குறோம்னு வச்சுங்களேன் 23 வாங்கிட்டு இருக்கோம். டபுள் புஷ்னா புஷ் அப்படின்னு சொன்னீங்கன்னா 18,000 ரூபாய் வாங்கிட்டு இருக்கோம். இதே ஸ்மூத் கோட் அப்படின்னா 17 வாங்கிட்டு இருக்கோம். 17 வாங்கிட்டு இருக்கீங்க. ஸோ இப்போ சாஃப்ட் டைப் தான் இவர் ரொம்ப சாஃப்ட் டைப் தான். ஓகேண்ணா. அதே மாதிரி வேற வெளி ஆளுங்கிட்ட அதிகமாக பழக மாட்டாரு. வெளி ஆளுங்கிட்ட. ஆமா ஆமா இவர் நல்ல குவாலிட்டி. உங்களுக்கு டைப் பார்த்தீங்கன்னாவே தெரியும். நல்ல புஷ், நல்ல டபுள் புஷ் வச்சுக்கீங்களேன் இவரு. ஓகேங்க. ஆனா அடுத்து இவர் வந்து ரெண்டாவது ஸ்டட் மேல். இவர் புஷ் டைப். ஓகேங்க. இவரும் நல்ல ப்ரொடியூசர். இவரோட ஏஜ் பாத்தீங்கன்னா 3 இயர்ஸ் இருக்கும். நீங்க போன வீடியோல இவரை பார்த்திருப்பீங்க. இவரோட பப்பீஸ் அதிகமா நம்ம கிட்ட அவைலபிலிட்டி இருக்கும். ஆமாங்க. சோ இதெல்லாம் என்ன ரேட் நான் ஸ்டட்டுக்கு? இதுவும் அதே மாதிரி தான் வச்சுங்களேன். குவாலிட்டியை பொறுத்து தான். 18 சொன்னால அதே 18 வாங்கிட்டு இருக்கோம் புஷ்க்கு. 18 கேட்டா. ஆமா 18 வாங்கிட்டு. ஓகேங்க. இதோட மெயின்டெனன்ஸ் அப்படியே ஒரு ஷார்ட் அண்ட் மெயின்டென் பாத்தீங்கன்னா ஹேர் நம்ம வந்து இது சிக்கு பிடிக்க விடக்கூடாது. ஆமா ஏன்னா புஷ்ல அதுதான் புஷ்ஷும் ஸ்மூத் டபுள் புஷ்ஷுக்கும் அதான் பிரச்சனையே. மோர் ஓவர் பாத்தீங்கன்னா இப்போ இவனுக்குலாம் ஹேர் ரொம்ப இப்போ கொஞ்சம் ஃபால் ஆயிருக்கு. ஓகேங்கண்ணா. இவரோட அழகே வந்து ஹேர் தான் வச்சுங்களேன். நம்ம டெய்லி ஒன்ஸ் ஒரு தடவை இதுக்கு கண்டிப்பா இந்த ஹேரை பொறுத்த வரைக்கும் நம்ம இதை கேர் எடுத்து பார்த்தே ஆகும். டெய்லி வாஷ் பண்ணுமானா இல்ல இல்ல காமனா நீங்க கோமெட் சீவனாவே போதும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆமா ஓகேங்கண்ணா. இதுக்கு இந்த ஷெல்டர் எப்படி நான் மண்ணில் கட்டலாமா இல்ல மண்ணில் புஷ் டைப்ல கட்டவே கூடாதுங்க. கட்டினீங்கன்னா செட்டே ஆகாதுங்க. இவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா டக்குன்னு இன்ஃபெக்ஷன் ஆகிடும். ஸ்கின் டிசீஸ் ஆகும். ஸ்கின் டிசீஸை விட புண்ணு ஒரு சின்ன புண்ணானா டக்குன்னு புழு வச்சிடும். ஏன்னா முடியெல்லாம் அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு தெரிஞ்சுக்காது. அதனால இதை கண்டிப்பாக மண்ணில் கட்டக்கூடாது. ஓகேங்கண்ணா. சிமெண்ட் தரையில் தான் கட்டணும். இல்லை கேஜில் தான் பெஸ்ட். சரி ஓகேங்கண்ணா. அடுத்து ஓகே. அடுத்து என்ன நம்மகிட்ட சிப்பி பாரியும் ஸ்டட் மேல் அவைலபிள் இருக்கு. ஓகேங்கண்ணா. இவனை பார்த்தீங்கன்னா இவனுக்கு இப்போ கரெக்டாக 1 வயசு ஆகுது. 1 வயசு ஆகுது. 1 வயசு வந்து ஸ்டட்டுக்கு விடலாம். ஸ்டட் விட்டுட்டு இருக்கோம். ஓகேங்கண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா இவனை ஒரு ஸ்டட் பண்ணியிருக்கோம். ஓகே. இப்போ ஒரு 6 பப்பி லிட்டர் ஆயிருக்கு. 6 பப்பி லிட்டர் ஆயிருக்கு. ஸோ சிப்பி பாரில் அதெல்லாம் எத்தனை இன்ச்சஸ்னா இருக்கும் இப்போ இந்த மேல்? 32 inches எபோவ் இருக்கணுங்க. அது ஆமாங்க. நேட்டிவிட்டி பிரீட் பொறுத்த வரைக்கும் 32 inches இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஓகேங்கண்ணா. உடம்பு வந்து இந்த ஒல்லி தான் இருக்கும். ஆமா இதே ஆமா. நீங்க சிப்பி பாறையை பொறுத்த வரைக்கும் நீங்க என்னதான் ஃபீட் பண்ணாலும் இதோட உடம்பு வாக்கு இப்படி தான் இருக்கும். மெயின்டெனன்ஸ் இதெல்லாம் ரொம்ப கம்மி தான். இது நேட்டிவிட்டி பிரீடுங்கறனால மெயின்டெனன்ஸ் ரொம்ப கம்மி. ஓகேண்ணா. இப்போ இந்த கரண்ட் சிச்சுவேஷனுக்கு எவ்வளோ நான் போயிட்டு இருக்கு பப்பி சிப்பி பாறை பப்பி 8 to 10 வரைக்கும் போயிட்டு 8 to 10 வரைக்கும் போயிட்டு இருக்கு. ஸோ நீங்க ஸ்டட்டுக்கு எவ்வளோ சார்ஜ் பண்றீங்க? 10 பண்ணிட்டு இருக்கோம். 10 பண்ணிட்டு இருக்கீங்க சிப்பி பாறை ஸ்டட்டுக்கு. சரி ஓகேங்க. அடுத்த பிரீடு பார்ப்போம். ராஜபாளையம் நம்ம நேட்டிவிட்டி பிரீடும் நம்ம கிட்ட ஸ்டட்டுக்கு இருக்கு. சரிங்கண்ணா. ராஜபாளையம் 10,000 ரூபாய் பண்ணிட்டு இருக்கோம். 10,000 ரூபாய் பண்ணிட்டு இருக்கோம். கேஸ் மதருக்கு வந்து அந்த கம்ப்ளைண்ட் இருந்தா பப்பீஸ் அந்த மாதிரி கண்டிப்பா வருங்க. தாராளமா இல்ல அப்படினா பப்பீஸ் கண்டிப்பா வராது. சோ ஃபாதர் அண்ட் மதரை பொறுத்து தான் இருக்கு. சரி ஓகேண்ணா. இவர் வந்து முதல் இதுங்களா? ஆமா இவர் தான் ஃபர்ஸ்ட் ஸ்டட் மேல். ரெண்டாவது ஸ்டட் மேல். ஓகேங்கண்ணா. நீங்க முன்ன பாத்தீங்கல்ல பப்பீஸ், அது இவனோட பப்பீஸ் தான். இவனும் நல்ல ப்ரொடியூசர். இவனுக்கும் பாத்தீங்கன்னா 2 இயர்ஸ் ஆகுது. 2 இயர்ஸ் ஆமா. முன்ன பார்த்த டாக் வந்து பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஷைனிங் இல்ல, பட் இவர் வந்து நல்லா ஷைனிங்கா இருக்காரு. ஆமாங்க. ரீசன் வந்து பாத்தீங்கன்னா இப்போ அவன் வந்து பாத்தீங்கன்னா கேஜஸ்ல எந்த கேஜஸ்ல விட்டாலும் ஏறி வந்துருவான். இவன் அப்படி கிடையாது. ஒரு இடத்துல விட்டோம்னா கரெக்டாக இருப்பான் இவன். ஓகேண்ணா. இவன் அது எந்த ஒரு கேஜஸ் அந்த டாக் பார்த்துருந்தீங்கன்னா பாருங்க முதுகுல எல்லாமே கொஞ்சம் புண்ணெல்லாம் இருந்திருக்கும். ஓகே. ஏன்னா இவன் அடிக்கடி எந்த கேஜஸ்ல விட்டாலும் அவன் ரொம்ப ஷார்ப்பாவன். இவன் அப்படி கிடையாது. எந்த இடத்துல விட்டாலும் அமைதியா இருப்பான். சாஃப்டா ரொம்ப சாஃப்டா இருப்பான். ஆமா. ஓகே. இதுக்கெல்லாம் மெயின்டெனன்ஸ் ஃபுட் இதெல்லாம் நார்மல் தாங்க.
நம்ம நார்மல் ஃபுட். நேட்டிவிட்டி ப்ரீடை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதிகமாக எதுவுமே செலவு பண்ணணுன்ற அவசியமே இல்லை. ஓகே. இப்போ வந்து நம்ம இருக்க லேப் ஸ்டட் மேல் தானுங்களா? ஆமாங்க. இது ஸ்டட் டீடைல்ஸ் சொல்லுங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா நாங்கள் பஞ்சாப்லேருந்து எடுத்திருக்கோம் இவனை. சரிங்கண்ணா. இவன் நல்ல கேசிஐ உள்ள டாகு. ஓகே. மோர் ஓவர் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் கஸ்டமர்ஸ் இவனில் தான் ஸ்டட் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி இதில் தான் ஸ்டட் பண்ணுறாங்க. இப்போ மறுபடியும் புதுசாக ஒரு பஞ்சாப்லேருந்து இன்னொரு மேலும் எடுத்திருக்கோம். ஆனால் அடுத்து இந்த ஸ்டட் மேல் பற்றி சொல்லுங்கள். ஆமாம், இது எங்களோட செகண்ட் ஸ்டட் மேல். நீங்கள் என்ன பார்த்தீங்க? ஓகேண்ணா. பஞ்சாப்ல இருந்துன்னு சொல்லிருந்தோம். இப்போ இவனை பார்த்தீங்கன்னா இவன் பாக்ஸ் டைப் மேல். பாக்ஸ் டைப். ஆமாம், இவன் பார்த்தீங்கன்னா ஒரு தலையை பார்த்தாவே உங்களுக்கு அவனோட டிஃப்ரென்ஸ் தெரியும். ஓகேண்ணா. இவன் மோர் ஓவர் நியர்பை பார்த்தீங்கன்னா இந்த பிட்புல் ஹெட் மாதிரியே இருக்கும் பாருங்க இவனுக்கு. ஆமாங்க. இது ஒரு டைப் ஆஃப் லேப். இவன் தான் பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, பஞ்சாப்லேருந்து இவன் தான் புது மேல் இன்னொரு மேல் எடுத்திருக்கோம். புதுசாக? ஆமாம், புதுசாக எடுத்தது. ஏன்னா இவனை நாங்கள் என்ன எதுவும் ஸ்டார்ட் பண்ணல. ஓகேண்ணா. இனிமே தான் ஸ்டார்டிங்னு. என்ன ரேட்டுக்கு எடுத்தீங்க? இதை வந்து 45 எடுத்திருக்கோம். 45. ஆமாங்க. கேசிஐ பிரீடுங்க. வித் கேசிஐயோட எடுத்திருக்கோம். ஆனா இப்ப நம்ம ஃபார்ம்ல வந்து போன வாட்டி வந்தப்ப இந்த கோல்டன் ரிட்ரைவர். ஆமாங்க, போன வாட்டி கோல்டன் ரிட்ரைவர் இல்ல. ஓகேங்க. ஏன்னா மேல ஒரு மேல் இருந்து இறந்துருச்சு. இப்போ புதுசா எடுத்திருக்கோம். இவனும் கன்ஃபார்ம் மேல் தான். ஓகேங்க. இவனுக்கு நம்ம 25 சார்ஜ் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே. ஸ்டட்டுக்கு. இவன் நல்ல ப்ரொடியூசருங்க. ஏற்கனவே கேசிஐ பிரீடிங்லானா? ஆமாங்க, இவனும் கேசிஐ தான். ஓகே. ஏற்கனவே 2 ஸ்டட் பண்றதுக்கு ரெண்டுமே கன்ஃபார்ம்னு வெச்சுக்கங்க. ரெண்டுமே கன்ஃபார்ம். சோ இது வந்து பாத்தீங்கன்னா எப்படி ஜெர்மன் ஷெப்பர்டுக்கு அந்த லாங் கோட் புஷ் கோட் வாங்க அந்த மாதிரி இது இல்ல அதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் இது நார்மலா புஷ்ஷாவே தான் இருக்கும். முடி அதிகமாவே இருக்கும். இது லாபோட வெரைட்டி சேர்ந்ததுன்னு வெச்சுக்கங்களேன். சோ கோல்டன் ரிட்ரைவர் லாபோட வெரைட்டிஸ் வந்து இதுலயே வந்து 2 கலர்ஸ் இருக்கு. இது டார்க் கலர் அதிகமா மூவ் ஆகும். இதுலயே லைட் கலரும் இருக்கு. டார்க் அண்ட் லைட் ரெண்டு. ஆமா, ரெண்டுமே இருக்குங்க. இதுக்கு எவ்வளவு ஸ்டட்டுக்கு சார்ஜ்? இதுக்கு 25 பண்ணிட்டு இருக்கோம். 25 பண்ணிட்டு. ஆமா. இவருக்கு ஏஜ் எவ்வளவு ஆகுது? இவருக்கு ஏஜ் 2 இயர்ஸ் ஆகுது. 2 இயர்ஸ் தான் ஆகுது. சோ நல்ல ஸ்டட். நல்ல ஸ்டட் மேலுங்க. சோ ரிட்ரைவர் கோல்டன் ரிட்ரைவர்னால இது நம்ம கிட்ட வந்து ஸ்டட். ஓகே. வந்து பெருசு இல்லாம டாய் பிரீட் அவேலபிள். டாய் பிரீடும் இருக்கு. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொண்ணா பார்க்கலாம். டாய் பிரீட்ல ஒண்ணுனா ஃபர்ஸ்ட் வந்து பக். ஓகே. இவனும் நம்ம ஸ்டட் மேல் தான். இவனுக்கு 2 வயசு ஆகுது. ஓகே. இவன் பஞ்ச் ஃபேஸ் பாத்தீங்கன்னா பாருங்க, நோஸும் பாருங்க, இன்டீரியர் நல்லா உள்ளே இருக்கும். இவன் நல்ல குவாலிட்டியான மேல். இவன் வித் பேப்பர் தான். வித் கேசி தான். ஓகே. ஏஜ் எவ்வளவுனா 2 இயர்ஸ். ஆமா, 2 இயர்ஸ் ஆகுது. இப்போ முன்ன பக் பப்பி காமிச்சோம்ல அதோட ஃபாதர். ஆமாங்க, இது அதோட ஃபாதர் தான். இது ஓகேங்க. அதோட ஸ்டட் பப்பீஸ் தான். இது 15 கொடுத்துட்டு இருக்கோம். ஸ்டட்டுக்கு அதே அமௌண்ட் தான். ஸ்டட்டுக்கு அதே அமௌண்ட். சரி, ஓகேங்கண்ணா. அடுத்து இது பாப்போம். இதுலயே இவனை பார்த்திருப்பீங்க. இவன் பேர் கூப்பர். இவனை டெல்லில இருந்து எடுத்திருக்கோம். ஓகேங்கண்ணா. இவனும் பீகிள். இவனோட பப்பீஸ் நம்ம கிட்ட அவைலபிலிட்டி இருக்கு. இவனோட பப்பி பாத்தீங்கன்னா 30 வரைக்கும் போகுது. 30,000 வரைக்கும் போகுதுன்னு வெச்சுக்கோங்க. 30,000 வரைக்கும் போகுது. ஆமாங்க. சோ இதுக்கு எவ்வளவு சார்ஜ் பண்றீங்க? இதுக்கும் இது ப்ரீடிங் சார்ஜ் 30K. பொமரேனியன் நம்ம கிட்ட நல்ல அவைலபிலிட்டி. ஓகேண்ணா. நல்ல குட் குவாலிட்டியான மேலாம் அவைலபிளா இருக்கு ஸ்டட்டுக்கு. ஓகேண்ணா. இவனும் பாத்தீங்கன்னா நல்ல புஷ். பொமரேனியன்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சிலது நல்ல ஹைட் இருக்கும். டாய் பொம்மு, டீகப் பொம், அதே மாதிரி மினியேச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல நம்ம கிட்ட நார்மல் பொமரேனியன் நம்ம கிட்ட. ஆமா, நார்மல் இது ஸ்டட்டுக்கு இருக்கு. நல்ல புஷ் டைப். இவனும் பாத்தீங்கன்னா நல்ல குட்டி. இவனும் நல்ல ப்ரொடியூசர். ஏஜ் எவ்வளவு ஆகுது? இப்போ இவனுக்கு 2.5 இயர்ஸ் ஆகுதுங்க. 2.5. ஆமாங்க. சோ பொமரேனியன் பப்பி என்ன ரேட் நான் போய்? பொமரேனியன் பப்பிலாம் இப்போ 5 to 7 வரைக்கும் போகுதுங்க. 5 to 7. ஆமாங்க. இப்போ நாம பாத்தீங்கன்னா 5 கொடுத்துட்டு இருக்கோங்க. 5K கொடுத்து. 5K கொடுத்துட்டு. சோ ஸ்டட்டுங்கனா? ஸ்டட்டும் 5K தான். ஸ்டட்டும் 5. மினிமம் பொமரேனியன் பாத்தீங்க. இதுல இப்ப மினியேச்சர். இது உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் இவ்வளவு ஷார்ட்டா இருக்குன்னு தெரியும். இது நல்ல புஷ் டைப் தான் வெச்சுக்கீங்களேன். வீட்டை தவிர வேற யார்ட்டையும் மேக்ஸிமம் இது பழகாதுங்க. கண்டிப்பா டக்குன்னு வந்து கடிச்சிட்டு கம்முன்னு வந்து நம்ம கூட வந்து ஒண்ணும் தெரியாத மாதிரி வந்து நினைக்கும். சோ பப்பிங்கிறது வந்து சாஃப்ட் கிடையாது. ஆமா, சாஃப்ட். அக்ரெசிவ். மோர் ஓவர் அக்ரெசிவ் தான். நம்ம வளர்க்குறவங்களுக்கு சாஃப்ட். ஓ, ஓகேண்ணா. இப்போ இது வந்து என்ன ரேட்ல போயிட்டு இருக்கு? மினியேச்சர் இது இப்போ 8 ரூபா கொடுத்து நம்ம பப்பி கொடுத்துட்டு 8,000 ரூபாய் கொடுத்துட்டு. ஆனால் இப்போ இந்த ப்ரீடை பற்றி சொல்லுங்க. மின்பின்னை பொறுத்த வரைக்கும் நல்ல ஃப்ரெண்ட்லிங்க. ஓகேண்ணா. அதே மாதிரி இதுக்கு நல்ல வேட்டையாடும் கூட தன்மையும் இருக்கு. ஓகே. இதை பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சின்ன ஒரு பொருள் ஏதாவது இந்த தவக்கலை, அந்த எலி, அது இதெல்லாம் டக்குனே பிடிச்சிருவான். ஓகே. ரொம்ப ஸ்பீடு. ஆமா, ரொம்ப ஷார்ப். ஒரு மெலிவு ஸ்டட் மேல் தான். இவரோட குட்டீஸும் நம்ம கிட்ட அவைலபிலிட்டி இருக்கு. ஸோ மின்பின்லேயே நம்ம கிட்ட பப்பீஸ் என்ன ரேட்ல நான் போயிட்டு இருக்கு? பப்பீஸ் 6 to 8 வரைக்கும் போயிட்டு. 6 to 8 வரைக்கும் நான் கொடுத்துட்டு இருக்கேங்க. ஸ்டட் சர்வீஸ்க்குனா அதே அமௌண்ட் தான். அதே அமௌண்ட் தான். ராஜபாளையத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்ல, பெரிய பெரிய தோட்டத்தில் வளர்ப்பாங்க. தோட்டத்தில் வளர்ப்பாங்க. ஏதாவது எப்படி சொல்கிறது, இதுக்கு வேட்டையாட கூட தன்மையும் இருக்குது. அது இல்லாத மோரா நம்ம எப்படி சொல்கிறோம், நம்மளோட வீட்டை தவிர மீது வெளி ஆட்களை சீக்கிரம் அட்டாச் ஆகாது. அட்டாச் மேக்ஸிமம் ஆகாது. கொஞ்சம் கம்மி தான். சிப்பிப்பாறை, கன்னி அதெல்லாம் பொறுத்த வரைக்கும் இது அக்ரெசிவ் கம்மி தான். அதை விட அக்ரெசிவ்னஸ் கம்மி தான். வீட்டாளுங்கிட்ட நல்ல விசுவாசமா இருக்கும், காவலாவும் இருக்கும். இதை பத்தி எந்த ஒரே காட்டுல வளர்க்கறதுக்கு அடாப்டான. சரி, ஓகே. ஆனா லேப்ரடார்னா வீட்டுக்குள்ள மட்டும் தான் வளர்க்கலாம். ஆமா, லேப் வீட்டு நீங்க வெளியே வளர்க்கலாம். ஆனா ஜஸ்ட் ஃப்ரெண்ட்லி. அதுதான் எல்லாத்துக்கூடயும் பழகும். ஆசைக்கு வளர்க்கலாம். ஆமா.
ஓகேங்கண்ணா. இது டாபர்மேனுங்கண்ணா? டாபர்மேன் நான் உங்ககிட்ட சொன்ன மாதிரி தான். ஜெர்மன் ஷெப்பர்டும் டாபர்மேனும் பொறுத்த வரைக்கும் வீட்டாளங்களை தவிர வெளியாளுங்க கிட்ட மேக்ஸிமம் அடாப்ட் ஆகாது. கண்டிப்பாக அடாப்ட் ஆகாது. ஓகேண்ணா. அடுத்தது டேன் பற்றி சொல்லுங்கண்ணா. டேன் பாதி சாஃப்டாக இருக்கு. டேன் அக்ரெசிவாக யாருமே சொன்னது. அதாவது உங்களுக்கு எப்படி சொல்றதுன்னா, டேனை பொறுத்த வரைக்கும் லார்ஜ் பிரீட், இதுக்கு மெயின்டெனன்ஸ் அதிகம். ஆமாங்கண்ணா. வேறு எல்லா ப்ரீடும் சாப்பிட்றத விட இது கொஞ்சம் அதிகமாகவே சாப்பிடும். ஆமாங்கண்ணா. ஆனால் உங்களுக்கு எப்படி சொல்றது, டாக் உருவம் தான் பெருசு, ஃப்ரெண்ட்லி, ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும். இப்போ மேக்ஸிமம் எந்திரிச்சு நின்று 2 ஓலை உழைச்சதுனாவே போதும் உங்களுக்கு. அந்த பயம் தான், அந்த உருவம் தான் தவிர இது ரொம்ப ஃப்ரெண்ட்லி. கேரக்டர் வைஸ் இது ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்ட்லி. அக்ரெசிவாக பிஹேவ் பண்ணாது. 100ல் ஏதாவது எப்படி சொல்லலாம் 1-2 தான் அந்த மாதிரியான அக்ரெசிவ்னஸ் காட்டும். மேக்ஸிமம் இது அக்ரெசிவாக இருக்கிறதுக்கு வழியே இல்லை, வாய்ப்பே இல்லை. ஓகேண்ணா. அப்போ பெட்டுக்கு வளர்க்குறவங்க இந்த லேப்ரடாரு, லேப்ரடாகு, கிரேடன் இதெல்லாமே வளர்க்கலாம். நமக்கு செக்யூரிட்டி பொறுத்த வரைக்கும் டாபர்மேன், ஜெர்மன் ஷெப்பர்ட் வளர்க்கலாம். ஜெர்மன் ஷெப்பர்ட் நமக்கு எந்த ஒரு எப்படி சொல்லலாம், நம்ம நேட்டிவிட்டி ப்ரீடே வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க தாராளமாக ராஜபாளையம் வளர்க்கலாம். ஓகேங்கண்ணா. ஓவராலாக அடல்ட்டு இதெல்லாமே பார்த்துருப்பீங்க, என்னென்ன டாக்ஸ் ஸ்டட் சர்வீஸ்க்கு இருக்குது அப்படின்றது. அதே மாதிரி நம்மக்கிட்ட பப்பீஸே எல்லாமே அவைலபிலிட்டி இருக்குது. உங்களுக்கு பப்பீஸ் வேணாலும் கால் பண்ணுங்கள், இல்லை ஸ்டட்டுக்கு என்ன வேணாலும் நீங்கள் எங்கள் நம்பரை காண்டாக்ட் பண்ணலாம். சரி, ஓகேங்கண்ணா. ஏதாச்சும் வேணால் உங்களை காண்டாக்ட் பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம். ஓகே, ரொம்ப தேங்க்ஸ். ஓகே, தேங்க்யூ.